ஹாய் எல்லாருக்கும் ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்மளோட சேனலில் ஒரு லாங் வீடியோ வந்து போட போகிறோம். இந்த வீடியோ எதை பற்றின வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக டீரா அப்படின்ற ஆப்லேருந்து ஒரு சில மேக்கப் ப்ராடக்ட்ஸ் வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நைக்கா மாதிரி அதுவும் வந்து மேக்கப் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்க ஒரு ஆப்பு நியூவாக வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஆப்லேருந்து நான் வந்து ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கனால என்னெல்லாம் ப்ராடக்ட் நான் வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதோட பேக்கேஜிங் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான் இதோட பாக்ஸு. இந்த பாக்ஸில் தான் வந்து நான் ரிசீவ் பண்ணேன் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே. இப்படி தான் இருக்குது. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா டீரா அப்படின்னு சொல்லிட்டு இதில் எழுதியிருக்கோம். பாக்ஸ் நல்லா பெருசாக இருக்குது. உள்ளுக்கு இருக்க ப்ராடக்ட்ஸ் வந்து குட்டிக்கும் தான் இருக்கும். பட் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணிடலாமா? இந்த சைட் இருக்குது. ஐ திங்க் இது சைட் தெரியுதா? இதில் எல்லாம் ஓடிச்சு. இப்போது இதில் தான் இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சியோட ஹச்டி பவுடர் இது இந்த இருக்குது. இதோட பேக்கேஜிங் வந்து இப்படி தான் இருக்குது. வெளியில் ஹச்டி பவுடர் டிரான்ஸ்பரண்ட் பவுடர்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. ஐ திங்க் ஃபர்ஸ்ட் டைம் நான் பிஎஸ்சியில் வாங்கியிருக்கேன் ஒரே ஒரு ப்ராடக்ட்னா அது இது தான். இது வந்து மினி இருக்குல்ல சாம்பிள் மாதிரி, அதுலேருந்து வாங்கியிருந்தேன் ஒன்று. பிகாஸ் பெருசெல்லாம் வந்து பயங்கரமான ப்ரைஸு. ஸோ அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் எப்போயாச்சும் வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தானே, ஸோ அது வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்சியோட இந்த ஒரு பவுடர் ஹச்டி பவுடர் வந்து வாங்கியிருந்தேன். அண்ட் இப்படி தான் இருக்குது பார்க்க. நல்லா வந்து ஒரு சூப்பர் ஒயிட் கலரில் இருக்குது அந்த பவுடரு. க்யூட்டாக இருக்குது. இந்த பேக்கேஜிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப பார்த்து யூஸ் பண்ணணும். குட்டியோன்னு இவ்வளோ தான் இருக்குது. ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் இங்கே வந்து மேலே ஒரு கேப் மாதிரி இங்கே ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே வந்து ப்ராடக்ட் இருக்குது. இதான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட். நெக்ஸ்ட்டு வந்து இன்சைட்லேருந்து ஹச்டி கன்சீலர் வந்து வாங்கியிருந்தேன். இதுக்கு முன்னாடி வந்து கன்சீலர் இன்சைட்லேருந்து இந்த 4 பேலட் மாதிரி இருக்கும்ல, அது வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு பிகாஸ் டார்க் சர்க்கிள்லாம் இருக்கனால ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆரஞ்சு கரெக்டர் போட்டுட்டு அதுக்கப்புறம் கன்சீல் பண்ணுறதுக்கு வந்து தேவைப்படும். பட் ரேராக தான் நான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப அடிக்கடிலாம் யூஸ் பண்ண மாட்டேன். சரி ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வந்து வாங்கியிருந்தேன். இதோட ஷேட் வந்து MN20 ஃபார் லைட் டு மீடியம் அண்ட் மீடியம் ஸ்கின் வித் நியூட்ரல் அண்டர்டோன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது உள்ளக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமா? பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. இதோட பேக்கேஜிங் செமையாக சூப்பராக இருக்குது. இதோட ஷேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? இதோட அப்ளிகேட்டர் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கலரில் தான் வந்து இருக்குது. என்னோடய ஸ்கின்னுக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் அதே இன்சைட்டில் இருந்து ரொம்ப வந்து ஃபேமஸாக ஒரு ப்ராடக்ட் வந்து போயிட்டு இருந்தது. இன்சைட்டோட லிப் அண்ட் சீக் டென்ட்டு. இதோட ஷேட் வந்து 06 யூனிகார்ன் ஸ்ப்ரிங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதோட ஷேட். இதோட கலர் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி பர்பிள் கலர். இது வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்படி தான் இருக்குது. இந்தளவுக்கு டார்க்காக நம்ம வந்து ஸ்கின்னில் வந்து நான் போட மாட்டேன். பட் லைட்டாக வந்து அப்ளை பண்ணலாம். சூப்பராக இருக்கும். பிங்கி சீக் அப்படி இருக்கும். செமையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இன்சைட்டோட ஒரு ப்ளஷ். ஆக்சுவலாக நான் வாங்கணும்னு நினச்ச ஒரு ஷேட் வந்து வேறு வினைஸ் ரோஸ் அப்படின்ற ஒரு ஷேடுன்னு நினைக்கிறேன். அது வந்து ரொம்ப நாளாக வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்லேயே இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து இருக்க இந்த இது வந்து வாங்கியிருந்தேன். இதோட ஷேட் வந்து ஜெய்ப்பூர் பிங்க் 02 ஜெய்ப்பூர் பிங்க் அப்படின்னு சொல்லிட்டு இதோட ஷேடு. எனக்கு வாங்கி ஓப்பன் பண்ண உடனேயே பயங்கரமாக இருந்துச்சு இதோட கலரு. இப்படி தான் இருக்குது இதோட கலர். ஒரு மாதிரி பிங்க்கு ஆரஞ்சு எல்லாம் மிக்ஸ் பண்ண ஒரு கலர் மாதிரி. இதோட பேக்கேஜிங் வந்து எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. சூப்பராக இருக்குது. இந்த பாட்டில் வெளில இருக்க பாட்டில் வந்து செமையாக இருக்குது. அண்ட் இதுவும் வந்து இன்சைட்டில் இருந்து தான் ஜெய்ப்பூர் பிங்க் அப்படின்ற ஷேடு. வெனைஸ் ரோஸ் வாங்குவேனா அப்படின்னா தெரியல. பட் இப்போதைக்கு இதுவே வந்து ஓகே தான். லைட்டாக போட்டோன்னா இது வந்து என்னோட ஸ்கின்னுக்கு வந்து மேட்ச் ஆகுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுவே ஓகே. இது அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இந்த மெபெலினோட
நியூயார்க் Maybelline New Yorkோட ஹைப்பர் கர்ல் மஸ்காரா. இதுக்கு முன்னாடி நான் என்ன மஸ்காரா யூஸ் பண்ணேன் அப்படின்னா மார்ஸ்லேருந்து இதே மாதிரி இந்த கலர் மேலே வந்து கேப் வந்து இருக்கும். அதுதான் வந்து நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணது. அதுவும் சூப்பராக இருக்கும். சரி ஒரு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ட்ரை பண்ணேன். ஆக்சுவலாக இது நான் யார் பார்த்து வந்து ட்ரை பண்ணேன் அப்படின்னா நக்ஷத்ரா இருக்காங்கல்ல, இந்த தமிழும் சரஸ்வதினோட ஹீரோயின் இருப்பாங்களா, அவங்களோட மேக்கப் லாக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்ற வீடியோஸில் எந்த அளவுக்கு அவ்வளோ விரும்பி பார்க்குறேன் என்னன்னு தெரியாது. பட் மேக்கப் வீடியோ வந்து அவங்களோட வந்து ஒரு வீடியோ கூட வந்து மிஸ் பண்ணாமல் நான் வந்து பார்ப்பேன். ஸோ அவங்களோட வீடியோஸில் வந்து நிறைய வந்து இது யூஸ் பண்ணியிருப்பாங்க, நல்லாயிருக்கும்னு வந்து யூஸ் பண்ணனால சரி நம்மளும் வாங்கலாம், இந்த டைம் நியூவாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Maybelline New Yorkோட இந்த ஹைப்பர் கர்ல் மஸ்காரா இது வந்து வாங்கியிருக்கேன். இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது யூஸ் பண்ண போகிறேன். இப்படி தான் இருக்குது, நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். வந்து மேக்கப் ப்ராடக்ட் சஜஷனில் அவங்கள வந்து நான் ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணுவோம். இது நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்விஸ் பியூட்டியோட ப்ரைமர். இதுக்கு முன்னாடி 2 பிராண்ட்லேருந்து நான் ப்ரைமர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து இன்சைட்டோட ப்ரைமர் அண்ட் இன்னொன்று வந்து கலர் பாரோட ப்ரைமர். சரி இது வந்து நியூவாக இப்போது ஸ்விஸ் பியூட்டியில் தான் வந்திருக்கு. இதுவும் வந்து நக்ஷத்ரா அவங்களோட வீடியோஸில் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வாங்கணும்னு வாங்கினது தான். நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி நியூவாக ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இன்சைட்டோடது வந்து நிறைய டைம் யூஸ் பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்கும். அந்த ஓப்பன் போர்ஸ்லாம் வந்து அந்த பிளர் பண்ணிவிட்டு நம்ம மேக்கப் போடுறதுக்கு செமையாக இருக்கும். அண்ட் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா கலர் பார் என்னாச்சுன்னா ஒரு 1 or 2 டைம்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் சுத்தரை வந்து அது ஒன்று இருக்குது பேக்கில் அப்படிங்கிறதே மறந்து நான் யூஸ் பண்ணாமல் விட்டு எக்ஸ்பைரியே ஆயிடுச்சு. ஸோ வந்து அந்த 2 ப்ராடக்ட்ஸுமே ஓவர். ஸோ நெக்ஸ்ட்டு நியூவாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விஸ் பியூட்டியோட இந்த ஒரு ப்ரைமர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ண போகிறோம். இது வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. இப்படி இருக்குது. இதுக்கு முன்னாடி வாவ் நீ பாருங்கள், இதுக்கு முன்னாடி அந்த இன்சைட் கலர் பார் எல்லாமே எப்படின்னா டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு இருக்கும், டிரான்ஸ்பரண்ட் கலர் இந்த மாதிரி இல்லை. இது வந்து கொஞ்சம் கலர் வந்து கொடுக்குது, கலராக இருக்குது, ஒரு மாதிரி டிண்ட் இருக்குது இந்த ஒரு இதில் இந்த ப்ரைமரில். பட் அது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் எப்படி வாட்டர் ஜெல் அந்த மாதிரி சம்திங் கலரே இல்லாமல் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் அது ரெண்டுமே. இன்சைட் அண்ட் கலர் பார் ரெண்டுமே அப்படி இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி டிண்ட் இருக்க மாதிரி யூஸ் பண்ணேன். பட் தெரியல, சூப்பரானா சாஃப்டாக இருக்குது இந்த இடத்துல, அப்படியே பிளர் பண்ண மாதிரி அழகாக இருக்குது, சூப்பராக. நெக்ஸ்ட்டு வந்து என்ன ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி பார்ப்போமா. நெக்ஸ்ட் வந்து ஃபேசஸ்கனடா. எனக்கு மனசு கொஞ்சம் வருத்தமாக நான் யூஸ் பண்ண வாங்கின ப்ராடக்டில் வருத்தப்பட்டதுன்னா அது இந்த ஃபேசஸ்கனடாவோட தான். ரொம்ப குட்டியூன்னு இருக்குது. பட் 300 கிட்ட நினைக்கிறேன். இதோட ப்ரைஸு இவ்வளோ தான் இருக்குது, ரொம்ப குட்டி. அண்ட் இன்னொன்று என்னென்னா நேற்று வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போன்ட்டு ஓப்பன் பண்ணி நானும் இப்படி பண்ணிகிட்டே இருக்கேன். வரவே இல்லை ரொம்ப நேரமாக ப்ராடக்ட்டே. என்னடா உள்ளே இருக்கா இல்லை இந்த கலர் தான் வெளியில் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே டவுட் ஆகிடுச்சு போகணுன்னு நினச்சேன். பட் வந்து அதுக்கப்புறம் ஒரு வழியாக இப்படி புஷ் பண்ணி நம்ம கோல்கட்டை போட்டு பிரிக்கி எடுப்போம்ல, அந்த மாதிரி எடுத்து ஃபஸ்ட்டு வந்து இத்தினூன்னு வந்துருச்சு. பட்டு இதுவும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். இது இந்த ப்ளஷ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி அப்ளை பண்ணிடுவோம். அவ்வளோதான், காணாம போச்சு எல்லாம். யூஸ் பண்ணி பார்க்கல, பட் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஐ திங்க் பிடிக்குமா என்னன்னு தெரியல. பட் பேக்கேஜிங் ரொம்ப குட்டியூனாக இருக்க மாதிரி இருக்குது. ஃபிட்மி கூட கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி மனசு ஆறுதலாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு தெரில. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேசஸ்கனடாவோட 3-in-1 ஃபவுண்டேஷன், மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன், ஆல் டே ஹைட்ரா மேட் ஃபவுண்டேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆலோவேரா, விட்டமின் சி, SPF 30 இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது இனிமேல் தான் யூஸ் பண்ணணும், ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுனால. கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு வந்து மேக்கப் வீடியோ வந்து போடுவோம் எப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ஷேடு வந்து மீடியம் நேச்சுரல் 022 மீடியம் நேச்சுரல் இந்த ஷேடு எனக்கு ஓகேவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பிகாஸ் ஃபிட்மினா எனக்கு 310 வந்து ஓகேவாக இருக்கும். வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணனால ஒரு கெஸ்ட்டில் வந்து வாங்கியிருக்கேன். பட் பர்ஃபெக்டாக இருக்குது, நம்புவோம். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தா இந்த லாக்மேயோட 925 ஐகானிக் ஐலைனர் இன்டென்ஸ் பிளாக் லாஸ்ட் அப் டு 24 hours
நோ ஸ்மச் வாட்டர் ப்ரூஃப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இந்த ஐலைனர். இதுக்கு முன்னாடி எந்த ஐலைனர் யூஸ் பண்ணேன் அப்படின்னா Maybelline New Yorkோட அந்த ஒரு எல்லோ கலர் மாதிரி வந்திருக்கும். எல்லோ கலர் ப்ளஸ் பிளாக் கலர் அந்த கேப் நீளமாக வந்திருக்கும்ல, அது வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து இப்போ எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அப்படிங்கிறனால இந்த ஐலைனர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரியல, போக போக தான் யூஸ் பண்ணணும் இதுவும். அண்ட் ஃபைனலி இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்த இந்த ப்ராடக்ட் இன்சைட்டோட ஹைலைட்டர் இது. சூப்பராக இருந்துச்சு. ஆல்ரெடி நான் இது வந்து பேலட்டாக வந்து வச்சுருக்கேன், 4 கலரில் வரும்ல அது. இப்போ வந்து இது நமக்கு ஃப்ரீயாக கிடச்சிருக்கு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன் என்னோடய கையில். நல்லா வந்து ஷைனியாக ஒரு மாதிரி கிளிட்டர் இருக்க மாதிரி சூப்பராக வந்துருக்கும். இந்த மாதிரி தான் இருக்குது இது பார்க்குறதுக்கு. நம்ம அப்ளை பண்ணாலும் செம்மையாக இருக்கும். ப்ராடக்ட்ஸ் எல்லாமே தான் நான் டீராலேருந்து வந்து வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்குது எல்லாமே. அண்ட் இன்னும் 2 ப்ராடக்ட் மட்டும் எனக்கு வந்து ரிசீவ் ஆகலை. ஃபேசஸ்கானடாவோட செட்டிங் ஸ்ப்ரே அண்ட் வந்து ரினேவோட கோல் காஜல், இது 2மே வந்து இன்னும் ஆர்டர் எனக்கு வந்து நான் ரிசீவ் பண்ணலை. மற்ற எல்லாமே வந்து வந்துருச்சு. வந்த வரைக்கும் எல்லாமே சூப்பராக வந்து வந்திருக்கு. இனிமேல் தான் அது எல்லாமே ஒரு யூஸ் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வச்சு நான் ஒரு மேக்கப் வீடியோ வந்து ஃப்யூச்சரில் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அண்ட் நிறைய ஆஃபர் வந்து இருந்தனால தான் இதில் வந்து வாங்கினேன். நான் மற்ற ஆப்பில் வந்து கார்டில் போட்டு வச்சுருந்தது. அண்ட் இதுலேயும் வந்து கார்டில் போட்டு இதோட டோட்டல் செக் பண்ணும்போது இது வந்து எனக்கு ரொம்ப கம்மியாக கிடச்சிது. நிறைய ஆஃபர் வேறு இருந்தது. அந்த கூப்பன்லாம் கொடுப்பாங்கள்ல, அது வந்து Tira 2 சம்திங் அந்த மாதிரி ஆஃபர்ஸ் இருக்குது. அண்ட் 2000 மேலே நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறப்ப இன்னுமே வந்து அதுலேருந்து நமக்கு நிறைய ப்ரைஸ் வந்து கம்மியாக வந்து கிடச்சிது ஃபைனலி நம்ம பே பண்ணும்போது. ஸோ அதுக்காக தான் இதுலேருந்து மொத்தமாக வாங்கிட்டேன். அப்படி இல்லைனா எப்போவுமே வந்து எனக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ மட்டும்தான் வந்து அந்தந்த ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கிப்பேன். பட் மொத்தமாக வாங்கும்போது நமக்கும் வந்து அமௌண்ட் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த தடவை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கேன். உங்களுக்கு இதில் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா நான் லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ, லவ் யூ ஆல், டாட்டா, பை பாய்.